உங்ககிட்ட மினி எக்ஸ்கவேட்டர் இருக்கா, மினி ஹிட்டாச்சி இருக்கா, 3320 சானி, எக்ஸ்எம்ஜி, ஜேசிபி இந்த மாதிரி எக்ஸ்கவேட்டர் இருக்கா, உங்களுக்கு ஸ்பேர்ஸ் அண்ட் சர்வீஸ் தேவைப்படுதா, நீங்க போர் அடிச்ச கான்டாக்ட் பண்ணலாம். இப்ப பாத்தீங்கன்னா எக்ஸ்எம்ஜிக்கு உண்டான பக்கெட், பின் அண்ட் புஷஸ் பிளஸ் ஃபில்டர்ஸ் எல்லாம் நம்ம கஸ்டமர் டெலிவரி பண்ண போறோம். இது மாதிரி எல்லா மிஷின்ஸ்க்குமே நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். சேம் பாத்தீங்கன்னா ஸ்பேர்ஸ் மேல ட்ரை பண்ண ஆரம்பிச்சிருக்கிறோம். உங்களோட மினி எக்ஸ்கவேட்டருக்கு உண்டான ஸ்பேர்ஸ் அண்ட் சர்வீஸ்க்கு நீங்க தாராளமா ஸ்டே டியூன் வித் போர் அடாலிஸ். நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜையும் யூடியூப் பேஜையும் கன்சிடர் நீங்க ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. எல்லா டீடைல்ஸ் உங்களுக்கு ரைட் பீப்புள்ஸ்க்கு ரைட் பார்ட்ஸ் நாங்க டெலிவரி பண்றோம். தேங்க்யூ.